எல்லாருக்கும் வணக்கம். திஸ் இஸ் ஸ்வேதா. வெல்கம் பேக் டு அவர் சேனல் Doodle Diary. ஸோ இது வரைக்கும் நான் ஷேர் பண்ணாத ஒரு வீடியோ இது. என்னோட டீப் கிளீனிங் ரொட்டீன். யூஸ்வலாக வந்து டீப் க்ளீன் பண்ண போகிறேன் அப்படின்னா அந்த டே கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுப்பேன். அண்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல டீயோட ஒரு மோட்டிவேஷனோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல டீ அண்ட் ஸ்நாக்கோட ஸ்டார்ட் பண்ணனா நல்லாயிருக்கும். ஸோ நான் இன்னைக்கு மெயினாக ஃபோக்கஸ் பண்ண போகிறது கிச்சன் டீப் கிளீனிங் அண்ட் பாத்ரூம் டீப் கிளீனிங். இது ரெண்டுமே சரி ரொம்ப ரெகுலர் பேசிஸில் அடிக்கடி டீப் கிளீன் பண்ணால் மட்டும்தான் எப்பவும் போல் பார்க்க புதுசாக பலப்பலன்னு இருக்கும். ஸோ கிச்சன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னா அடுத்தடுத்து குக்கிங்க்கு ஈஸியாக இருக்கும். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே எல்லா திங்ஸையும் வந்து கிளியர் பண்ணிட்டோம் அப்படின்னா க்ளீனிங் ஈஸியாக இருக்கும். ஸோ டிஷ் வாஷர் லோட் பண்ணிட்டேன், கவுண்டர் டாப் ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டேன். அப்போ தான் ஈஸியாக நம்மளாலையும் நல்லா பார்த்து கான்சென்ட்ரேட் பண்ணி எங்கெல்லாம் கரை இருக்கோ அதெல்லாம் வந்து கிளியர் பண்ண முடியும். நீங்களே பார்க்கலாம் எங்களோட ஒயிட் கவுண்டர் டாப்போட நிலைமை 2 monthsலேயே வந்து இந்த மாதிரி நல்லா கரையாயிடும். அங்கங்கே இந்த ஹார்ட் வாட்டர்னால பயங்கரமாக ஸ்கேல்ஸ் படிஞ்சிருக்கு. நார்மலாலாம் வாஷ் பண்ணால் எதுவுமே சுத்தமாக போகவே இல்லை நார்மல் சோப்புக்கு. ரொம்ப அஃபெக்ட் ஆன பிளேசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இந்த சிங்க் பக்கத்தில் தான் ரொம்ப கரை படிஞ்சிருக்கு. அது என்ன பண்ணாலும் வந்து போகவே இல்லை. ஐயோ ஒயிட் குவார்ட்ஸ் போய் நம்ம தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு நினச்ச நாள்லாம் வந்து நிறைய இருந்திருக்கு. பட் இந்த கிளீனிங் ரொட்டீனுக்கு அப்புறமா வந்து எங்களோட தாட்டே மாறிடுச்சு. பிகாஸ் ஃபர்ஸ்ட் டைம் எவர் நான் ஊக்கி ப்ராடக்ட்ஸ் வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக லைஃப் சேவியர் அப்படின்னு தான் சொல்லுவேன். இங்கே இருக்க ஹார்ட் வாட்டர்னால நிறைய டஃப் ஸ்கேல் வந்து ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு அதுவும் ஈஸியாக ஜஸ்ட் ஸ்ப்ரே அண்ட் ஸ்க்ரப் மெத்தடில் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு இது மட்டும் தான் வந்து ஒர்க் அவுட் ஆச்சு. ஸோ இந்த டஃப் லைம் ஸ்கேல் ஸ்ப்ரே அண்ட் ஸ்க்ரப் பார்த்தீங்கன்னா த பெஸ்ட்னு சொல்லுவேன். இந்த சிங்க் கார்னரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 months தான் இருக்கும். அதுக்கே வந்து இவ்வளோ கரைப்படியும் அப்படின்னு வந்து நினைக்கவே இல்லை நான். ஸோ இந்த ஊக்கி டஃப் லைம் ஸ்கேல் ஸ்ப்ரே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு 30 to 60 seconds அப்படியே விட்டுட்டு அந்த கரை படிஞ்சிருக்க பார்ட்டை மட்டும் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணி ஸ்க்ரப் பண்ணிங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு ட்ரை கிளாத் வச்சு தொடச்சிட்டிங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக வந்து எல்லா கரையும் போயிடுது. இதுக்கு ரீசன் இந்த ஊக்கி லைம் ஸ்கேல் ஸ்ப்ரேல வந்து DAC டெக்னாலஜி இருக்குது. அது என்ன பண்ணணும்னா ஸ்கேலை கட் பண்ணி அந்த சர்ஃபேஸ்லேருந்து செப்பரேட் பண்ணிடும். ஸோ ஈஸியாக வந்து இந்த ஸ்கேல் பார்ட்டிகல்ஸ்லாம் ரிமூவ் ஆகிடுது. அதுக்கப்புறம் ரீடெபாசிட் ஆகாமையும் பார்த்துக்குது. ஸோ சர்ஃபேஸ் வந்து க்ளீன் ஆகிடும் அண்ட் அதனால எந்த ஒரு ரெசிடியூவோ ஸ்கேலோ லிக்விடோ எதுவுமே வந்து ஃபார்ம் ஆகாது. பெஸ்ட் பார்ட் ஊக்கியில் என்ன அப்படின்னா இந்த மாதிரிலாம் ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு எந்த ஒரு அசிடிக் ஃபியூம்ஸும் கிடையாது, ஹார்ஷ் கெமிக்கல்ஸ் கிடையாது. சர்ஃபேஸ்க்கும் சரி நம்மளோட ஸ்கின்க்கும் சரி பர்ஃபெக்ட்லி சேஃப். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லா சர்ஃபேஸ்க்குமே வந்து இது சூட் ஆகும். லைக் கிச்சன் சிங்க், ஃபாசெட், பாத்ரூம் அண்ட் கிச்சன் டேப்ஸ், கிளாஸ் பார்ட்டிஷன், மிரர் அண்ட் பர்ஃபெக்ட்லி சூட்டபிள் ஃபார் கிச்சன் கவுண்டர் டாப். அஃப்கோர்ஸ் என்னோட இந்த ஒயிட் குவார்ட்ஸ் கவுண்டருக்கு வந்து த பெஸ்ட்டாக சூட் ஆகுது. மறுபடியும்லாம் இந்த ஸ்டெயின்லாம் போகுமா அப்படின்னு நினச்சிருக்கேன். பட் ரொம்ப ரொம்ப ஹாப்பி இது யூஸ் பண்ணதுக்கப்புறம். அவ்வளோ கிளியராக வந்து போயிடுச்சு. எப்படி கிச்சன் ஹேண்ட் ஓவர் பண்ணாங்களோ அதே மாதிரி இருந்துச்சு. ஸோ கவுண்டர் டாப் டைல்ஸுமே சரி குவிக்காகவே வந்து ஸ்டெயின் ஃப்ரீ ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஸ்க்ரப் பண்ணி தொடச்சிட்டேன். ஸோ டீப் கிளீனிங்கில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்னா இதெல்லாம் தான். மெயினாக ஸ்விட்ச் பாக்ஸஸ்லாம் வந்து க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். ஜென்ரலாக ரெகுலர் பேசிஸில் நம்ம இதில் மேலெலாம் பெருசாக வந்து கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டோம். பட் இந்த பார்ட்லேயும் வந்து நிறைய ஸ்டெயின்ஸ் இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ கிச்சன் பழைய மாதிரி பார்க்க எப்போவுமே புதுசாக தெரியணும் அப்படின்னா உங்களோட டீப் கிளீனிங் ரொட்டீனில் இதெல்லாமும் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி நீங்கள் கிளியர் பண்ணணும். ஸோ டக்குன்னு ஸ்ப்ரே பண்ண உடனே வந்து குவிக்காக எல்லா ஸ்டெயின்ஸும் போயிடுச்சு. எங்களோட கிச்சன் கேபினட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அக்ரிலிக்ல பண்ணியிருக்கோம். அதில் நீங்களே பார்க்கலாம் இந்த ஹார்ட் வாட்டர்னால இதுவுமே வந்து பயங்கரமாக ஸ்கேல்ஸ் படிஞ்சிருக்கு. இங்கே இருக்க ஹார்ட் வாட்டர் தான் வந்து மெயினாக இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து கரைப்படுறதுக்கு வந்து உண்டாக்குது. ஸோ ஓவராலாக வந்து எல்லா பிளேஸ்லையுமே வந்து இதை ஸ்ப்ரே பண்ணி தொடச்சிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் இன் செகண்ட்ஸ் எல்லா ஸ்டெயின்ஸுமே வந்து ஈஸியாக போயிடுச்சு. ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. நிஜமாக ரொம்ப சாட்டிஸ்ஃபைங்காக இருந்துச்சு அந்த ரொட்டீனு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதை பார்க்கும் போது கிடைக்கிற சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து இட் இஸ் ப்ரைஸ்லெஸ். நீங்களே பாருங்கள் சூப்பராக அவுட்புட் வந்திருக்கு. நான் உங்களுக்கு பிஃபோர் ஆஃப்டரும் வந்து சிலதெல்லாம் ஆட் பண்ணுறேன், நீங்களே பார்க்கலாம். மெயின்லி என்னோட கவுண்டர் டாப் வந்து சூப்பர் ஸ்டெயின் ஃப்ரீ ஆயிடுச்சு. நீங்களே பாருங்கள். ஓ மை காட், ஒரு பக்கம் வந்து எவ்வளோ ஹெக்டிக்காக இருந்தாலும் இன்னொரு பக்கம்
சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து சூப்பராக இருந்துச்சு. கிச்சனோட டீப் கிளீனிங் வந்து ஒரு ½ அன் ஹவர்லேயே முடிச்சிட்டேன். இப்போ வந்து யூட்டிலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு. நான் ஆக்சுவலாக யூட்டிலிட்டியில் இந்த மாதிரி ஒயிட் பார்ட்ஸ் போடாதீங்க பர்பஸாக சொல்லியிருந்தேன். பட் அவங்க வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல. ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஸ்டெயின்ஸ் ஆயிடுச்சு. இது வந்து ஃபிக்ஸ் பண்ண டைம்லேயே வந்து இந்த ஸ்டெயின்ஸ்லாம் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களும் ப்ராப்பராக க்ளீன் பண்ணாமலே வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டாங்க. என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். தேங்க்ஃபுல்லி இந்த ஊக்கியோட டஃப் லைம் ஸ்கேல் வந்து ரொம்ப சூப்பராக எஃபெக்டிவாக அது மேலே ஒர்க் ஆச்சு. நீங்களே பாருங்கள். ஹானஸ்ட்லி ஸ்டார்டிங்கில் வந்து இந்த கரெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக தெரிஞ்சது. பட் இதை ஸ்க்ரப் பண்ணி வைப் பண்ண உடனே அவ்வளோ டிஃப்ரென்ஸ் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஹானஸ்ட்லி ஒரு 2-3 டைம்ஸ் வந்து இதே மாதிரி ட்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக போயிடும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்த்ததுக்கு விட இப்போது நிறைய டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக எங்களுக்கு தெரியுது. அடுத்து ஒரு பிக்கஸ்ட் பார்ட் பாத்ரூம் கிளீனிங். பாத்ரூமில் எல்லா பிளேசஸும் வந்து லிட்ரலி நீடட் கிளீனிங். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாத்ரூமில் ஹாட் வாட்டர் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நீங்களே பார்க்கலாம். நீங்கள் இங்கே வந்து ஷிஃப்ட் ஆகி 2 months ஆன வீடு தானா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாமே டைல்ஸ்லேருந்து பாத்ரூம் டேப்ஸ், ஃபாசெட், வாஷ் பேசின் எல்லாமே வந்து ரொம்ப மோசமாக வந்து இந்த ஹாட் வாட்டர்னால அஃபெக்ட் ஆயிருந்துச்சு. இவ்வளோ லைம் ஸ்கேல்ஸ் படிஞ்சது வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறோம். இது வரைக்கும் இந்த மாதிரி வந்து ஃபேஸ் பண்ணதே கிடையாது. எவ்வளோ டெய்லி டே டு டே நார்மலாக வந்து நம்ம வாஷ் பண்ணி விட்டாலும் திரும்ப நெக்ஸ்ட் டேவே வந்து எல்லாமே ஃபார்ம் ஆயிடுது. ஸோ கிச்சன் கிளீனிங்லேயே வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடச்சிருச்சு. இன்னைக்கு பாத்ரூமில் இருக்க ஸ்டெயின்ஸும் கம்ப்ளீட்டாக போயிடும் அப்படின்னு தான் வந்து நான் நம்பி ஸ்டார்ட் பண்ணேன். சூப்பராகவே போச்சு. ஸோ நீங்களே பார்த்தீங்களா எவ்வளோ பயங்கரமாக லைம் ஸ்கேல்ஸ் படிஞ்சிருந்துச்சு அப்படின்னா. அதனால ஊக்கி டஃப் லைம் ஸ்கேல் ஸ்ப்ரே அண்ட் ஸ்க்ரப் யூஸ் பண்ணுறேன். ஊக்கிலேயே வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஃப்ளோர் ப்ளஸ் சர்ஃபேஸ் கிளீனர், கிளாஸ் கிளீனர், ஹார்ட் ஸ்டெயின் ஸ்ப்ரே அண்ட் ஒயிட், டஃப் லைம் ஸ்கேல் ஸ்ப்ரே அண்ட் ஜென்ரல் கிளீனிங்க்கு யூஸ் பண்ணுறதுக்கான ப்ராடக்ட்ஸும் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து செக் பண்ணி பாருங்கள். ஓ மை காட், என்ன சொல்கிறதுனே தெரியல. அவ்வளோ சூப்பராக வந்து போயிடுச்சு. நீங்களே வந்து டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். நான் கண்டிப்பாக பிஃபோர் ஆஃப்டரும் வந்து ஆட் பண்ணுறேன். நான் நினைக்கவே இல்லை இந்த அளவுக்கு சூப்பர் எஃபெக்டிவாக வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னா, அதுவும் பாத்ரூம் ஸ்டெயின்ஸில் மெயினாக. அண்ட் நாங்கள் ரொம்ப டெடிக்கேட்டடாக ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா ட்ரை வெட் பாத்ரூம் கான்செப்ட். ஸோ ஃப்ளோர் வந்து எப்போவுமே எங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கணும். இட்ஸ் ஜஸ்ட் தட் நாங்கள் எந்த பார்ட்டிஷனுமே வந்து வச்சுக்கல. பட் ஃப்ளோர் எப்போவுமே இந்த மாதிரி வைப் பண்ணி ஃபுல்லாக எல்லா தண்ணியும் வந்து வைப் பண்ணிவிட்டு நல்லா ட்ரையாக தான் வச்சு. ஸோ ஷவர் பண்ணி முடித்ததும் உடனே வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி வைப் பண்ணி ட்ரை பண்ணிவிடுவோம். ஸோ பாத்ரூம் எப்போவுமே ட்ரையாக இருந்தால் தான் எங்களுக்கு பிடிக்கும். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து எல்லா பெனிஃபிட்ஸும் எப்படி யூஸ் பண்ணணும், எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ஒரு பாட்டில்லையும் கம்ப்ளீட்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் ரொம்ப ஹைலி ஃப்ராக்ரன்ஸ் சென்சிட்டிவ். ஸோ எல்லா ப்ராடக்ட்ஸ்லேயுமே வந்து ப்ளசன்ட் ஃப்ராக்ரன்ஸ் இருக்குது. அண்ட் எல்லா ப்ராடக்ட்ஸுமே வந்து டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்டட், ஈகோ ஃப்ரெண்ட்லி. ஸோ ஓவராலாக வந்து இந்த கிளீனிங் எக்ஸ்பீரியன்ஸே வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லலாம் ஹானஸ்ட்லி. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வந்து ஆல்மோஸ்ட் எல்லா சர்ஃபேசஸ்லேயும் வந்து க்ளீன் பண்ண ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அகெயின் ஊக்கி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து கெமிக்கல் ஃப்ரீ, டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்டட், ஸ்கின் சேஃப், ஈகோ ஃப்ரெண்ட்லி, நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸோட பண்ணியிருக்காங்க. அண்ட் எஸ், என்னோட கிளீனிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக குவிக்காகவே முடிஞ்சிருச்சு நான் நினச்சதை விட. தேங்க்ஸ் டு ஊக்கி ப்ராடக்ட்ஸ் தான் சொல்லணும். ஸோ எங்களை மாதிரி நீங்களும் வந்து இந்த ஹார்ட் ஸ்டெயின்ஸ் ப்ராப்ளம்னால ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஊக்கி ப்ராடக்ட்ஸ் வந்து ஐ ஹைலி ரெக்கமெண்ட் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த கிளீனிங் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நம்புகிறேன். உங்கள் எல்லாரையும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். உங்களுக்கு என்னோட வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.